ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். போன வாட்டி வந்து லோடு வந்து டேங்க்கில் எப்படி இறக்குறதுன்னு பார்த்தோம். இந்த வாட்டி வந்து தொட்டியில் இறக்குறோம். தொட்டியில் இறக்கி அந்த பைப் வழியாக மேலே போகணும். அதை பாருங்கள். இறக்கி பைப் வழியாக இதுலேருந்து ஏறும். ஏறுனா அந்த டேங்க் மேலே போகும். இதுதான் டேங்க் கெப்பாசிட்டி பாருங்கள். இது வந்து 50 டன் டேங்க்கு. இது வழியாக உள்ளே இறங்கும். இது ஒரு டைப்பு அன்லோட் பண்ணுறதில்ல. மொத்தம் 3 டைப் இருக்குது அன்லோடிங்கில். ஒன்று காவை வச்சு டேங்க்கில் டைரெக்டாகவே இறக்குறது. 2 இந்த மாதிரி தொட்டியில் வந்து பைப் லைன் போட்டு எடுக்கிறாங்க. 3 வந்து வால்வுலேருந்தே ஓஸ் போட்டு ஏற்றுவாங்க. இது 3ஆவது டைப். அந்த 3ஆவது டைப் வந்து 100 லோடு போகும்போது வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். தேங்க்யூ. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.